Hi friends, welcome. This is Sakti. In the video, we will talk about algebra topic la permutations. So, permutations group enna kuduthirukanga appdin solli paakradhukku munadi. So, idhukku munadi last videos la paathirundhom. And the last videos la paarenga, adhudey continuous dhaan indha video. Illa enakku indha topic mattum venum appdin solla indha video separate ah neenga paakalam. Okayla? So, first nam enna paakaporam appdin pathina permutation group. Suppose S is a finite. Okayla? S is a finite set. Okay, now S is a finite set having n discrete elements. Okay, now discrete elements. So suppose S is a finite set having n discrete element, then a 1-to-1 mapping. Okay, now 1-to-1 mapping of S onto. Okay, now S onto itself. Okay, so permutation of first condition of the suppose S here, S finite set arugnum having n distinct element arugnum. Okay, now next, then A on the ebdi na, A on the 1-to-1 mapping of S onto itself. Okay, this is called permutations. Okay, of degree n. Okay, so permutation is simple. So for example, if S வந்து எப்படி இருக்கு அப்படினா 1 2 3 4 இருக்கு ஓகேங்களா சோ இப்போ வந்து நான் என்ன எழுதுனா f equal ஓகேங்களா f வந்து செட் பெர்முடேஷன் இப்படி ரைட் பண்ணோம் 1 2 3 4 சோ கீழ என்ன இருக்கு அப்படினா 2 4 1 3 ஓகேங்களா நெக்ஸ்ட் and s எப்படி இருக்கு அப்படினா s எப்படி இருக்குன்னு பாத்தீனா 1 2 3 4 1 2 3 4 ஓகேங்களா So, permutations are being this is permutations. So, yes, this is degree. So, degree all are permutations. Okay, this is all are permutations. This is degree. Degree equal 4. Okay, so permutations of degree n 1, 2, 3, 4. Okay, so SN number 4. Okay, so 1, 2, 3, 4. Is the elements of 1, 2, 3, 4. Matter okay. So permutations when we get the is finite set having dash distinct elements. Okay, n distinct element. So suppose S finite set having n distinct element. Okay, so it is 1-to-1 mapping and one-to-one mapping irukuma illa one-to-one mapping mode irukuma illa one-to-one mapping irukuma none of these appdin question kekpanga okay la so final number questions eppadi vandirukke appdin solliyum paakalam next nam enna paakaporam appdin pathina equivalent permutations okay la next enna paakaporam appdi equality okay la equality of permutations so equality of permutations romba easy da okay la if eppadi irukku appdin pathina f of a equal g of a enna sir f of a of g of a appdin pathina idu konarku nadi paathom a vandu s il irukum s ingra first elements paathuma so appdi paakumbodhu f 1 2 3 3 1 2 next g eppadi irukna g vandu 2, 3, 1, 1, 2, 3. Okay, so this is equal to 1 is 3. So that means 1 is 3. Okay, next 2 is 1. So 3, 2. So this is element 3 into 3 elements. Sn equal 3 into 3. So this is what I am saying here. F of 1 equal g of 1. அப்ப f ல இருந்து 1 எடுத்தாலும் g ல இருந்து 1 எடுத்தாலும் நமக்கு என்னவா இருக்குனா 3 ஆ தான் இருக்கு ஓகேங்களா சோ 3 this is equivalent of permutations okay so இது மாதிரி 1 மார்க் क्वेश्चन கேக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு okay next நாம என்ன பார்க்க போறோம் அப்படிம்பதினா ஐடென்டிட்டி
okay next namukku identity so identity nave namukku e in theriyum so indha edhila identity enna va irukku appdi solli paakalanga identity of permutations so identity of permutations la if f of a nu edutha enak enna varumna edha varum so adha nammude identity okay la so plus appdi 1 edutha idudi identity enna na 0 namukku enna answer varum 1 so இங்க 1 எடுத்தா நமக்கு இங்க என்ன வரணும் 1 வரும் சோ அப்ப இங்க a எடுத்தா இங்க என்ன வரணும் a வரும் சோ அது மாதிரி ஃபார் எக்ஸாம்பிள் என்னவா இருக்கு அப்படிን பாத்தீனா இதுக்கு a எங்க இருக்குனா s ல இருக்கும் ஓகேங்களா நெக்ஸ்ட் இதுடைய எக்ஸாம்பிள் அப்படிን பாத்தீனா உங்களுக்கு எக்ஸாம்பிள் f 1 2 3 up to n இங்க இருக்கு எப்படி இருக்கும் 1 2 3 up to n இருக்கும் ஓகேங்களா இது நம்மளுடைய ஐடென்டிட்டி 1 எடுத்தா 1 2 எடுத்தா 2 3 எடுத்தா 3 ஓகேங்களா சோ அதே மாதிரி வரத நம்மளுடைய ஐடென்டிட்டி எலமெண்ட் சோ இதுவும் ஒன் மார்க் क्वेश्चन கேட்கலாம் ஏதாவது ஒரு இது மாதிரி 2 3 1 4 ஓகேங்களா சோ இது மாதிரி கூட which is one identity அப்படிን கேட்கலாம் சோ ஐடென்டிட்டி எப்படி இருக்கும்னா 1 ல ஸ்டார்ட் பண்ணீங்க சோ 1 ல ஸ்டார்ட் பண்ணீங்க சோ சேம் எலமெண்டா இருக்கும் ஓகேங்களா சோ இதான் நம்மளுடைய ஐடென்டிட்டி எலமெண்ட் சோ நெக்ஸ்ட் என்ன பார்க்க போறோம் அப்படிን பாத்தீனா இன்வர்ஸ் ஓகேங்களா சோ இன்வர்ஸ் இன்வர்ஸ் வந்து நம்மளுடைய TRB क्वेश्चन கேட்டிருக்காங்க நெக்ஸ்ட் பாக்க போறது இன்வர்ஸ் ஆஃப் பெர்மிடேஷன்ஸ் சோ இன்வர்ஸ் ஆஃப் பெர்மிடேஷன்ஸ் ரொம்ப கான்செப்ட் மட்டும் நல்லா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ஓகேங்களா இஃப் f ஆஃப் a ஈக்குவல் b ஓகேங்களா and f இன்வர்ஸ் b என்னவா இருக்குன்னா a வா இருக்கும் இதுதான் கண்டிஷன் ஓகேங்களா அப்ப நம்ம பெர்மிடேஷன்ஸ்ல எப்படி ரைட் பண்றது ஓகேங்களா பெர்மிடேஷன்ல எப்படி ரைட் பண்றது அப்படினு சொல்லி பார்க்கலாம் சோ எக்ஸாம்பிள் அப்படி மாதிரினா a1 a2 up to an a irukke appadina keela b1 b2 up to bn a irukke okayla so idu vandha enna eduthukna f appa f inverse eppadi write pannu so f inverse eppadi write pannu appdin pathina inga a1 inga b1 so indha row vandha first write pandrom okayla appo na varum b1 b2 up to bn appo inga varum a1 a2 up to an so inikku konja fast ah pora mari irukum because idu konjam சிம்பிளாகவும் இருக்கும் ஈஸியாக இருக்கும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது ஈஸியாக இருக்கனால நான் கொஞ்சம் வேகமாக போயிட்டு இருக்கோம் ஓகேங்களா ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நம்பர்ஸில் பார்க்கணும்னா என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 3 1 ஓகேங்களா 2 3 1 1 2 3 இருக்கு ஓகே இதோட இன்வர்ஸ் எலமெண்ட்ஸ் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட இன்வர்ஸ் எலமெண்ட் 1 2 3 2 3 1 ஸோ இதே பெரிய செட்டப் கொடுக்கும்போது நம்மளுக்கு ஈஸியாகவும் நீங்கள் ரைட் பண்ணலாம் ஓகேங்களா நெக்ஸ்ட் இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ப்ராடக்ட் ஆஃப் காம்போசிஷன்ஸ் ப்ராடக்ட் ஆஃப் 2 permutations so ரெண்டுமே ஒண்ணுதான் so எதுமேரி கேட்டாலும் நம்ம ரைட் பண்ணலாம் so இந்த ப்ராடக்ட் மட்டும் நம்ம ஈஸியா ஆல்ரெடி நமக்கு தெரியும் so இருந்தாலும் நீங்க டெஃபினிஷன்ல தெரிஞ்சிட்டா ரொம்ப ஈஸியா இருக்கும் ஓகேங்களா நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம் ப்ராடக்ட் ஆஃப் ப்ராடக்ட் ஆஃப் 2 permutations ஓகேங்களா இது 2 ஓகேங்களா ரெண்டு ப்ராடக்ட் ரெண்டு செட்ஸ் எப்படி ப்ராடக்ட் பண்றது அப்படினு சொல்லி பார்க்க போறோம் சோ இது ரொம்ப ரொம்ப ஈஸி தான் எஃப்ங்கிற ஒரு எலமெண்ட் கொடுத்துருக்காங்க செட் கொடுத்துருக்காங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 2 3 4 2 3 4 1 நெக்ஸ்ட் என்ன கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜி 1 2 3 4 3 4 2 1 ஓகேங்களா சோ ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லும்போது எஃப்ஜி அப்படின்னு ஃபைண்ட் அவுட் பண்ணும் ஓகேங்களா அப்ப எஃப்ஜி என்ன வரும் 1 2 3 4 1 நெக்ஸ்ட் ஜியோட எலமெண்ட் 1 3 2 4 3 2 4 1 சோ இது ரெண்டு எப்படி ப்ராடக்ட் பண்றது அப்படின்னு சொல்லி பாருங்க ரொம்ப ரொம்ப ஈஸி தான் ஓகே சோ 1 ல இருந்து 2 சோ இந்த செட்ல 1 ல இருந்து எங்க போயிருக்கு 2 அப்ப இந்த செட்ல 2 ல இருந்து எங்க போயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 4 அப்ப 1 2 4 க்கு போயிருக்கு ஓகேங்களா நெக்ஸ்ட் 2 2 3 2 2 3 அப்ப 3 2 2 அப்ப 2 2 ஓகேங்களா நெக்ஸ்ட் 3 2 4 4 க்கு எங்க போயிருக்கு 4 2 1 அப்ப இங்க 3 அப்ப 4 4 1 ஓகேங்களா நெக்ஸ்ட் என்ன வர அப்படிን பாருங்க 4 2 1 1 2 3 அப்ப 4 3 ஓகேங்களா சோ we are teachers சோ நல்லாவே நமக்கு தெரியும் அதனால நான் डायरेक्टली சிம்பிளா எடுத்து போயிட்டு இருக்கேன் ஓகேங்களா நெக்ஸ்ட் g of x எப்படி ஃபைண்ட் அவுட் பண்றது அப்படிን பாத்தீங்கன்னா g of x க்கு இது ஃபர்ஸ்ட் ரைட் பண்ணா இது செகண்ட் ரைட் பண்றோம் ஓகேங்களா அப்ப g of f ஓகேங்களா g of f க்கு என்ன வரும் அப்படிን பாத்தீங்கன்னா 1 3 2 4 3 2 4 1 நெக்ஸ்ட் 1 2 2 3 3 4 4 1 ஓகேங்களா சோ இது பண்ணா நமக்கு என்ன வரும் 1 2 3 ஓகேங்களா 1 2 3 3 2
4. So 1, 2, 4. Next 2, 2, 4. 2, 2, 3. Okay, 2, 2, 4. 2, 2, in our own. 3. But 2 will run the. Oh, sorry. 2, 2, 4. 4, 2, 1. Up and over, 4 to 1 over. Next 3 to 2, 2 to 3. Up and over, 3 3. 4 to 1, 1 to 2. Up and over, 4 2. Okay, now this is g of f. So, question is going g of f, f of g. Mathematics is going to be able to apply the direct to apply the direct. Okay, now. So, this is going to be easy. Okay, in generally, how do you think about f of g and g of o? Equal argument சொல்லி இருக்காங்க பட் நமக்கு இந்த அளவுக்கு கிடைக்கல ஓகேங்களா சோ இன் ஜெனரலி ஓகேங்களா பொதுவா நம்ம பாக்கும்போது எப்படி இருக்கும் அப்படிங்கறது ஒரு பாயிண்ட்ஸ் நான் வெச்சிருக்கங்க சோ ஒன் மார்க்ல கேக்கலாம் f of g equal g of f ஓகே சோ இது மாதிரி குடுப்பாங்க இது ரெண்டும் ஈக்குவலா இருக்கா அப்படி செக் பண்ணி பாருங்க சோ ஈக்குவலா இருந்தா ஈக்குவல் நம்பர் ஆஃப் டிகிரீஸ்ல பாக்கும்போது நமக்கு எப்படி இருக்கு ஈக்குவலா இருக்கு அப்படினு சொல்லலாம் ஓகேங்களா Next நாம என்ன பார்க்க போறோம் அப்படினா சிமெட்ரி ஓகேங்களா நெக்ஸ்ட் நாம என்ன பார்க்க போறோம் சிமெட்ரி சோ சிமெட்ரிக்ங்க டாபிக் ரொம்ப ரொம்ப ஈஸி தான் சோ இதுல இருந்து நம்ம பெர்முடேஷன்ஸ் எப்படி நம்ம பண்ண போறோம் அப்படி சொல்லி ஸ்மால் கிளாஸ்ல பாத்துறோம் சோ ஃபர்ஸ்ட் பாக்கும்போது சிமெட்ரி ஓகே சோ சிமெட்ரி பாக்கும்போது டோட்டல் நம்பர் ஆஃப் டிஸ்டன்ஸ் பெர்முடேஷன் ஆஃப் டிகிரி n இஸ் n ஃபேக்டோரியல் ஓகேங்களா total number of distinct permutation of degree distinct permutation of a degree adha romba important so avanga enna kuduthirukanga appdi mari na n is n factorial appdi kuduthirukanga okay la so idoda theorems adha definitions vandha na write pannala so therinjikinga total number of distinct permutation of degree n is n factorial okay la Next, the set of all degree permutation 1 is called symmetric, is denoted. Okay, you can denote it. Denoted by P and R Sn. Okay, you can denote it. P and R Sn. Okay, next, group of permutations. Okay, so this is symmetric group of permutations. ரொம்ப டிஃபரன்ஸ் எல்லாம் இல்ல சோ எப்படி இருக்கு அப்படின்னு பாருங்க நெக்ஸ்ட் பார்க்க போறது குரூப் ஆஃப் பெர்முடேஷன் ஓகேங்களா குரூப் ஆஃப் பெர்முடேஷன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியா தட் குரூப் ஆஃப் n ஃபேக்டோரியல் பெர்முடேஷன்ஸ் ஓகேங்களா இப்ப கண்டுபிடிச்ச பாத்தீங்களா n வந்து சிமெட்ரிக்ல இருந்தா n n ஃபேக்டோரியல் அப்படின்னு சொல்லி இதுல வந்து என்ன சொல்லியிருந்தா குரூப் ஆஃப் n ஃபேக்டோரியல் ஓகேங்களா பெர்முடேஷன்ஸ் ஆஃப் செட் ஆஃப் n எலமெண்ட்ஸ் கால்ட் symmetric group or permutation of a group degree எப்படி இருக்கும் n இருக்கும் so first பார்த்த definition தான் so for example இங்க பார்க்கணும் அப்படினா example மூலமா சொல்லலாம் பாருங்க s வந்து நமக்கு எப்படி இருக்குனா 1 2 3 ஓகேங்களா so 1 2 3 மட்டும் எடுத்துக்கலாம் so 1 2 3 இருக்கு s 3 அப்படினு சொல்லலாமா என்ன சொல்லலாம் s 3 அப்படினு சொல்லலாம் அப்ப இது s 3 அப்ப என்ன வரும் என்ன n factorial அப்ப இங்க என்ன வரும் அப்படினா 3 factorial ஓகேங்களா 3 ஃபேக்டோரியல் 3 ஃபேக்டோரியல் எப்படி ரைட் பண்ணுவோம் 1 into 2 into 3 ஆர் 3 into 2 into 1 எப்படி ரைட் பண்ணுவோம் ஓகேங்களா சோ 1 into 2 into 3 என்ன வரும் 6 அப்ப என்ன எத்தனை எலிமெண்ட்ஸ் இருக்கும் அப்படி பாத்தீங்கன்னா 6 எலிமெண்ட்ஸ் இருக்கு ஓகேங்களா ஓகே நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா சைக்ளிக் பெர்முடேஷன் சோ சைக்ளிக் பெர்முடேஷன் தான் நம்ம டிஆர்பி क्वेश्चन மேக்ஸிமம் क्वेश्चंस அதெல்லாம் மேக்ஸிமம்னா அதிக கொஸ்டின் பேப்பர்ஸ்ல சைக்ளிக் பெர்முடேஷன் தான் கேட்டிருக்காங்க சோ சைக்ளிக் பெர்முடேஷன்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம் சோ சைக்ளிக் பெர்முடேஷன் ஃபர்ஸ்ட் சைக்ளிக் பெர்முடேஷன்ஸ் சோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ஸ் என்ன அப்படிን பாத்தீங்கன்னா 1 2 3 2 3 1 இது எப்படி ரைட் பண்ணலாம் பாத்தீங்கன்னா 1 2 2 ஓகேங்களா 1 2 2 தான் போகுது சோ 2 2 3 அப்ப 2 3 அப்படிን பார்க்கலாமா சோ இது வந்து என்ன சொன்னா இஸ் a லெந்த் லெந்த் அப்படிን பாக்கும்போது லெந்த் ஆஃப் 3 ஓகேங்களா ஆர் லெந்த் இஸ் 3 அப்ப இதுக்கு எப்படி இருக்குனா 1 2 2 கட்ட போதுங்களா சோ சைக்ளிக்ல சொல்றோம் சைக்ளிக் லெந்த் ஓகே சோ சைக்ளிக் லெந்த் 1 2 2 சோ கனெக்டட் இருக்கு 3 2 1 சோ அப்ப லெந்த் எப்படி இருக்குனா 3 வரைக்கும் போகுது அப்படிን சொல்றோம் ஓகேங்களா சோ ஃபார் எக்ஸாம்பிள் நெக்ஸ்ட் சம் பாக்கும்போது
1, 2, 2, 3, 3, 4, 4, 6, 5, 5, 6, 1. So, this is length. 1, 2, 2. Cut up. So, 1, 2, 2. Next, 2, 3, 3, 2, 4. Up 3 in cut up. Next, 4, 2, 6. Okay, no? 4, 2, 4, 2, 6. Up next, this is cancel. Cancelled. So, 6 in here started 6 to 1. Okay, no? 6 to 1. Okay. So, this is length. 1, 2, 3, 4. And then, 4 in this 4 to 6. Okay, no? Up 1, 2, 3, 4, 5. Up cyclic length in our cycle of length is 5. Okay, so either number questions. Next third question. So third question in our 1, 2, 2, 1, 3, 4, 4, 3. Okay, next 5, 6, 6, 6, 5, 5, 6, 6. So, here we have 1, 2, 2, 2, 2, 1. Okay, no? 1 is 2 cut up. 1, 2. So, 2 is 1. Again, this is cyclic. Return, repeat it. Okay, no? Next. 3, 2, 4, 4, 2, 3. Now, 3, 2, 4, 4, 4, 2, 3. Again, this returns. Okay, no? So, here we have to say, we have to say, no. So, F is not a cyclic. Okay, la? F is a not a cyclic. Here, length can be compared. Okay, la? So cyclic length every can be now. Obviously, first one part will come. So, this one is very useful. Okay, la? So, this is from 2 points. Okay, so 2 points. You have memorized. You have remembered. This one, our example part will be there. Okay, la? So, this one, our example part will be. Yeah, cyclic permutation of length m is also called M cyclic. Okay, la? So first, simple, SM. Okay, la? So 1, 2, 3, 4, up to M varikku irukku appdin pathina. Idu eppadi sollom? Appa 1, 2, 3, 4, 5, to M varikku irukku. Appa idu length. Length is, cyclic length is M. Okay, la? M varikku irunchi, M factorial. Okay, la? So appa length of enna irukku? M irukku. Okay, la? So, this is statements. Statements are denoted. Yes, cyclic permutation. Okay. Of length. Okay. La. Length M is also called. Okay. La. M cyclic. அப்ப n என்ன லெந்த் n ஆ இருந்தா n சைக்ளிக் னு சொல்லுவோம் ஓகேங்களா 4 அண்ட் 4 சைக்ளிக் 100 வந்தா 100 சைக்ளிக் a - b சைக்ளிக் இருந்தா a - b சைக்ளிக் அங்க என்ன இருக்கோ அது கான்ஸ்டன்ட் வேல்யூ அப்படியே நம்ம சைக்ளிக்ல சொல்றோம் ஓகேங்களா நெக்ஸ்ட் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் क्वेश्चन சோ இந்த क्वेश्चन வந்து நமக்கு Pgtrb ல கேட்டிருக்காங்க ஓகேங்களா TRB क्वेश्चन ஓகே a சைக்கிள் ஆஃப் லெந்த் 2 is called the transposition. Okay, la? So your answer is transposition. Okay, upper length of 2 cyclic abdin drunana mansuna transposes navaging a length of 2 abdin druna transpose abdin sulvon. Okay, la? Next in a pakora being the product of cycle. The product of cycle number is very important. So, product of cycle number is easy. Okay, so already next, a cyclic of length. Okay, if you cyclic length, a cyclic of length. Okay, a cyclic of length, cyclic of length 1 is. Called. Appa 2 irundha nama transpose appdi solluma. Appa 1 is called a identity permutations. Okay, la. Appa nama enna solluvom identity permutations appdi solluvom. Okay, friends. So, idhula pathina innum nammukku 16 remark points irukku. Okay, la. 16 remark points. Adha naan vechirukka points irukku. So, andha points vandhu na idhula irukka WhatsApp number ku neenga பண்ணீங்கன்னா அந்த பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்ல சென்ட் பண்றேன் ஓகேங்களா சோ ஏன்னா நம்மளுக்கு
மெமரி வச்சுக்கிற மாதிரி பாயிண்ட்ஸ் தான் இருக்கு. ஒன் ஆர் டூ பாயிண்ட்ஸ் தான் நம்மளுடைய எக்ஸாம்பிளா சொல்ற மாதிரி இருக்கு. ஓகேங்களா? சோ பெர்மிட்டேஷன்ஸ்க்கு தியரியா கொஸ்டின் கேட்டா நம்ம எப்படி அட்டன் பண்றது அப்படின்னு சொல்லி ஒரு 16 கீ பாயிண்ட்ஸ் இருக்கு. அந்த கீ பாயிண்ட்ஸ் உங்களுக்கு அனுப்பிச்சு விடுறேன். ஓகேங்களா? சேனல பாக்குறதுக்கு தொடர்ந்து பாக்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க உங்களுக்கு மட்டும் யூஸ்ஃபுல்லாம அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? சப்போஸ் இதுல ஏதாவது உங்களுக்கு குறைகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பா கமெண்ட்ஸ் மூலம் தெரிவிங்க. இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, டிஆர்பி இதுல கேட்ட கொஸ்டின்ஸ் எப்படி நம்ம அட்டன் பண்றது, எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். ஓகேங்களா?